வெல்கம் டு 77 பைசா சேனல். நம்ம இன்னைக்கு ஆட்டோமேட்டிக் ரெஸ்டோரேஷன் ஆஃப் சம் இன்சூர்ட் அப்படிங்கிற மெடிக்கல் இன்சூரன்ஸ் கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருக்கோம். எவ்வளோ சம் இன்சூர்டுக்கு எடுத்திருக்கீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நான் 3 லட்சம் ரூபாய்க்கு பாலிசி வச்சிருக்கேன், 5 லட்சம் ரூபாய்க்கு பாலிசி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் சம் இன்சூர்ட். பட் அதனுடைய கம்ப்ளீட் இம்ப்ளிகேஷன் மீனிங் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பர்டிகுலர்லி இந்த கான்செப்ட் அதை எப்படி இம்பேக்ட் பண்ணணும்னு தெரியறதில்ல. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளோட ஆரம்பிப்போம். ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி 5 லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. வீட்டில் 4 பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு 2 குழந்தைங்க இருக்காங்க. 4 பேருக்கு சேர்த்து 5 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு அன்பார்ச்சுனேட்லி வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க. குணமாயி வெளியே வர்றப்ப 6 லட்சம் ரூபாய் பில் வருது. அந்த பாலிசியினுடைய சம் இன்சூர்ட் 5 லட்சம் ரூபாய்னா அவங்க எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும். இன்சூரன்ஸ் கம்பெனி 5 லட்சம் ரூபாய் பே பண்ணிடும். 1 லட்சம் ரூபாய் அந்த ஃபேமிலி கையில இருந்து போடணும். ஓகே, ஒரு 12 மாச பாலிசியில இது மாசமே நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க. பாக்கி 11 மாசத்துக்கு அந்த பாலிசியில என்ன ஆகும், அந்த பாலிசினால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் அவ்வளவுதான், அந்த பாலிசி முடிஞ்சிடுச்சு, 5 லட்சம் ரூபாய் பே பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அதுதான் உண்மை இல்லை. உங்க பாலிசியில இந்த ஆட்டோமேட்டிக் ரெஸ்டரேஷன் ஆஃப் சம் இன்சூர்ட் பெனிஃபிட் இருந்ததுன்னா, டிபெண்டிங் அப்பான் த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், திருப்பவும் அடிஷ்னலி அந்த 5 lakhs ஆஃப் சம் இன்சூர்டு உங்க பாலிசியில ரெஸ்டோர் பண்ணிப்பாங்க. ஃபியூச்சர்ல நீங்க வேற ஹாஸ்பிட்டலைசேஷன் எதனாவது ஃபேமிலியில அதே மெம்பருக்கோ வேற ஹாஸ்பிட்டலைசேஷன் எக்ஸ்பென்சஸ் இருந்ததுன்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் சிம்பிளா அந்த கான்செப்ட். இதுல 2 முக்கியமான விஷயத்த நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அது 2ஐயும் குவிக்கா பார்த்துருவோம். உங்க பாலிசியில அந்த பெனிஃபிட் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பெனிஃபிட் எத்தனை தடவை அப்ளை ஆகும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கறது 3 டிஃப்ரெண்ட் கம்பெனிஸோட டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் எடுத்து காட்டி சில முக்கியமா நீங்க நோட் பண்ண வேண்டிய இடத்த பிங்க்ல ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன். பாலிசி பார்த்தீங்கன்னா அந்த பாலிசியில 3 தடவை இது மாதிரி ரெஸ்டோர் பண்ணுவாங்க. 2வது பாலிசி என்ன சொல்லுது, கீழே இருக்க பாலிசி என்ன சொல்லுதுன்னா, ஒரு தடவை ஃப்ரீயா ரெஸ்டோர் பண்ணிடுவாங்க. பட் நீங்க அடிஷ்னலா ப்ரீமியம் பண்ணி பாலிசி வாங்குறப்ப இன்னொரு கவரேஜ் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க எத்தனை தடவை வேணாலும் ரீஇன்ஸ்டேட் பண்ணுவாங்க, ரெஸ்டோர் பண்ணுவாங்க. ரைட் சைடு இருக்க பாலிசி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை 100% ரெஸ்டோர் பண்ணுவாங்கன்றாங்க. ஸோ இதுதான் மொதல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். உங்க பாலிசி டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க, ஆட்டோமேட்டிக் ரெஸ்டரேஷன் பெனிஃபிட் இருக்கான்னு சொல்லிட்டு, இருந்தா எத்தனை தடவை இருக்குன்னு பாருங்க. 2வது பெனிஃபிட் ரொம்ப முக்கியமான பெனிஃபிட். எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இது அப்ளை ஆகும் அப்படிங்கிறது. இதுல 2 கேட்டகரி இருக்கு. ஒன்னு கம்ப்ளீட் எக்ஸாஷன் ஆஃப் சம் இன்சூர்ட், அந்த கண்டிஷன்ல தான் இந்த ஆட்டோமேட்டிக் ரெஸ்டோர் நடக்கும். இன்னொன்னு பார்ஷியல் யூட்டிலைசேஷன்லயே நடந்துடும். ஸோ இது 2க்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ஷியல் யூட்டிலைசேஷன் ரெஸ்டரேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, உங்க பாலிசியினுடைய சம் இன்சூர்ட் 5 லட்சம் ரூபாய் இருக்குன்னா அதுல நீங்க 3 லட்சம் ரூபாய் ஒரு கிளைம்ல யூஸ் பண்ணியாச்சுன்னா பார்ஷியலா யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க. 5 லட்சத்துல பார்ஷியலா யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க. பட் அந்த சிச்சுவேஷன்லயே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்டோர் பண்ணி உங்க பாலிசியினுடைய சம் இன்சூர்ட் திருப்ப 5 லட்சத்துக்கு எடுத்துட்டு போயிடும். இது கம்ப்ளீட் எக்ஸாஷன் அந்த டைம் தான் ரெஸ்டோர் ஆகும். அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க பாலிசி லிமிட் 5 லட்சம்னா நீங்க அந்த 5 லட்சம் ரூபாயை கன்சியூம் பண்ணி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கிளைம்ல 5 லட்சம் ரூபாய் கம்ப்ளீட்டா முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் தான் ரெஸ்டோர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வர ஃபியூச்சர் கிளைம்ஸுக்கு தான் நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா மேபி டிபெண்டிங் அப்பான் த சிச்சுவேஷன் இந்த பார்ஷியல் யூட்டிலைசேஷன்ல ரெஸ்டோர் பண்றதா நல்லது. நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு 3 லட்சம் ரூபாய் பாலிசி வச்சிருக்காருன்னு வச்சுப்போம். அவரு ஃபேமிலி ஃப்ளோட்டர். அவரு மொதல் ஹாஸ்பிட்டலைசேஷன்ல 2,50,000 ரூபாய் பில் வந்துடுது. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பே பண்ணிடுது. ஸோ இப்போ ஃபுல் எக்ஸாஷன்ல தான் ரெஸ்டோர் ஆகும்னா இந்த கண்டிஷன்ல திருப்ப 3 லட்சம் ரூபாய் ரெஸ்டோர் ஆயிருக்காது. ரிமைனிங் பெனிஃபிட் வெறும் 50,000 ரூபாய் தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்க சிச்சுவேஷன் ஒரு 3 மாசம் கழிச்சு இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்போ போய் திருப்ப அட்மிட் ஆகுறாங்கன்னா, அப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் 2 லட்சம் ரூபாய் வருதுன்னா அந்த ரிமைனிங் 50,000 ரூபாய் இருக்கு இல்லையா, அதை மட்டும்தான் கம்பெனி பே பண்ணும். பாக்கி 1.5 லட்சம் ரூபாயை பே பண்ணாது. அந்த கிளைம் முடிச்சுட்டு வந்தாதான் நீங்க கம்ப்ளீட்டா எக்ஸாஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் உங்க சம் இன்சூர்ட் ரெஸ்டோர் ஆகும். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், வெதர்
ரெஸ்டரேஷன் பெனிஃபிட் இருக்கா இல்லையான்னு பாருங்க உங்க பாலிசியில. அப்படி இருந்ததுன்னா வந்துட்டு அது பார்ஷியல் பெனிஃபிட்டா, அது பார்ஷியலி யூட்டிலைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் வரக்கூடிய பெனிஃபிட்டா, இல்ல ஃபுல்லி எக்ஸாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் வரக்கூடிய பெனிஃபிட்டா அப்படிங்கிறது ரெண்டையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஒரு முக்கியமான விஷயம், நீங்க இந்த 3 முக்கியமான ரூல்ஸை நம்ம பார்த்துடுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஃபர்ஸ்ட் கிளைம்க்கு வந்துட்டு இது அப்ளிகபிள் ஆகாது. அதே போல வந்துட்டு இந்த ரெஸ்டரேஷன் வந்துட்டு ஒரே ஹாஸ்பிட்டலைசேஷன் கிளைமுக்கு வந்துட்டு அப்ளிகபிளா இருக்காது. ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன்ல வந்துட்டு இப்போ 3 லட்ச ரூபாய் பாலிசியில வந்துட்டு 6 லட்சம் ரூபாய் வந்து கிளைம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு அதுக்கு வந்துட்டு இது அப்ளிகபிளா இருக்காது. கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க வந்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக் ரெஸ்டரேஷனை வந்துட்டு அடிஷனல் சம் இன்சூர்ட்னு சொல்லிட்டு வந்துட்டு நீங்க தப்பா வந்துட்டு மீனிங் எடுத்து கம்மி இன்சூரன்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஃபுல்லி எக்ஸாஸ்ட் ஆனாதான் அப்ளிகபிள் ஆகும், சேம் ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு அப்ளை ஆகாது. ஸோ டோன்ட் அஸ்யூம் இட் அஸ் இதை வந்துட்டு நம்ம சம் இன்சூர்டுக்கு பதிலாக இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு அடிஷ்னல் கவரேஜ், ஆப்ஷனல் கவரேஜ் வாங்கி ரீப்ளேஸ் பண்ணிக்காதீங்க. அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அடிக்வேட் சம் இன்சூர்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோனுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸோ அல்லது கமெண்ட்ஸோ ஃபீட்பேக்கோ இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்களும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் அண்ட் பை பாய்.